போதைப் பொருள் கடத்தலால் இந்திய அளவில் தமிழகத்திற்கு தலைகுனிவு ஏற்பட்டுள்ளது. சிவகங்கையில் செந்தில்நாதன் எம்எல்ஏ பேச்சு. காவல்துறை டிஎஸ்பி அவர்களுக்கும் எஸ்பி அவர்களுக்கும் கலெக்டர் அவர்களுக்கும் வாட்ஸ்அப்லயோ அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ்லயோ மெசேஜ் அனுப்புங்க. அப்படியே ஒரு காப்பி மாவட்ட செயலர் என்ற முறையில் எனக்கு அனுப்புங்க. சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்புவோம். காவல்துறை மெசேஜை எடுக்கவில்லை, மெசேஜை பார்க்கவில்லை என்று நடவடிக்கை எடுக்க மறுத்தால் உயர்நீதிமன்றத்துடைய கதவுகளை, உச்ச நீதிமன்றத்துடைய கதவுகளை மாவட்ட அதிமுகவின் சார்பாக நாம் தட்டுவோம் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நுழைவு வாயில் முன்பாக அதிமுகவினர் முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன் முன்னிலையில் மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் எம்எல்ஏ தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன், போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசு பதவியேற்ற நாளிலிருந்து சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்கேடு அடைந்துள்ளதற்கும், தமிழகம் போதைப் பொருட்களின் கேந்திரமாக மாறி வருங்கால தலைமுறையினரின் வாழ்க்கையை சீரழிந்து வருவதற்கும், போதைப் பொருள் கடத்தலால் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு தலைக்குனிவு ஏற்பட்டுள்ளதாக பேசினார். இதில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் பங்கேற்றனர். முதலமைச்சர் ஸ்டாலின் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருபவர் நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர். தொண்டன் வீடுகளுக்கு செல்கின்ற பொழுது அவனை தோளிலே கைபோட்டு அழைத்து செல்வார். அவன் மீது உள்ள பிரியத்திலே அழைத்து சென்றாலும் கூட அவருடைய உண்மையான பொருள் என் தொண்டன், இந்த தொண்டனை இந்த நாடு மதிக்க வேண்டும், இந்த உலகம் மதிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு மரியாதையை ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த தொண்டனை தோளிலே கைபோட்டு கார் வரையோ ரோட்டிலே நடத்தி செல்வார். அது தொண்டனுக்கு மரியாதை ஏற்படுத்துகின்ற செயல். அதே தொண்டன் தவறு செய்தால் அவனை தூக்கி எறியவும் தயங்காத தலைவியாக புரட்சி தலைவி அம்மா இருந்தார்கள். எத்தனை அமைச்சர்கள், எத்தனை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எத்தனை மாவட்ட செயலாளர்களை இரவோடு இரவாக தூக்கி இருக்கிறார் அம்மா அவர்கள்.